மூச்சு திணறல் அல்லது சுவாச பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்களே, மூச்சு திணறல், வீசிங், நாட்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய், நீண்ட நாள் இருமல், சளி மற்றும் பிற நுரையீரல் நோய்களுக்கு இயற்கை சிகிச்சைகளை இங்கு வழங்குகிறோம். எங்கள் அனுபவம் வாய்ந்த சித்த மருத்துவர்கள் மூலிகை மருந்துகள் மற்றும் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி உங்கள் சுவாச ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுவார்கள். இயற்கையின் மென்மையான ஆற்றல் மிக்க சிகிச்சையை அனுபவியுங்கள். ஆரோக்கியமான சுவாசத்திற்கான பாதையை கண்டறிய எங்களுடன் இணையுங்கள். இன்றைய முன் பதிவு செய்து ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நோக்கி முதல் அடியை எடுத்து வையுங்கள்.